திருப்புகழ் 327. கருப்பற்றி பருத்து ஒக்க தரைக்கு உற்றிட்டு உருப்பெற்று கருத்தின் கண் பொருள்பட்டு பயில் காலம் கணக்கிட்டு பிணக்கிட்டு கதித்திட்டு கொதித்திட்டு கயிற்றிட்டு பிடித்திட்டு சமன் ஆவி பெருக்க புத்தியில் பட்டு புடை துக்க கிளை பின் பொய் பிணத்தை சுட்டு அகத்தில் புக்கு அனைவோரும் பிறத்தல் சுற்றம் முற்று உற்றிட்டு அழைத்து தொக்கு அற கத்து பிறப்பு பற்று அற செச்சை கழல் தாராய் பொறுப்பு கற்புற கச்சு தன பொறுப்பு தினை பச்சை புன கொச்சை குறத்தத்தைக்கு இனியோனே புறத்தை சுட்டு எரித்து பற்றலர்க்கு பொன் பதத்துய்ப்பை புணர்த்து அப்பித்தனை கற்பித்து அருள்வோனே செருக்கு அக்குக்கரை குத்தி செருப்புக்கு பிடித்து எற்றி சினத்திட்டு சிதைத்திட்டு பொறும் வீரா திருத்தத்தில் புகழ் சுத்த தமிழ் செப்பு திரைய சித்திர திரு கச்சி பதி சொக்க பெருமாளே பிறத்தல் சுற்றும் முற்று உற்றிட்டு அழைத்து தொக்கு அற கத்து பிறப்பு பற்று அற செச்சை கழல் தாராய் மலையை போல் விளங்குவதும் பச்சை கற்பூர பூச்சை பூசி அணிந்ததுமான கொங்கையை கொண்ட பசுமையான திணைப்புனத்தே இருந்த மழலை மொழி பேசும் குறவரின் வள்ளிக்கு இனியவனே முப்புறங்களை சுட்டரித்து பகைவரான அசுரர் மூவர்க்கு மேலான பதவி அனுபவத்தில் சேர்த்து வைத்த அந்த பித்தனான சிவபிரானுக்கு குருவாய் விளங்கி பிரணவ மந்திரத்தை உபதேசித்தவனே கர்வம் கொண்ட அந்த நாய் போன்ற இழிந்த அசுரர்களை வேலால் குத்தியும் போரில் புகுந்து பற்றி மோதியும் சினம் கொண்டு சிதைத்தும் போர் செய்த வீரனே பிழையில்லாமல் கூறப்படுகின்ற தூய இயலிசை நாடக முத்தமிழிலும் ஓதப்படும் மூவகை தமிழும் விளங்கும் சிறப்புடைய காஞ்சி தலத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே அன்னையின் வயிற்றில் கருவாய் சேர்ந்து வளர்ந்து பருத்து ஒன்று கூட பூமியில் வந்து சேர்ந்து பால வடிவம் முதலான பல பருவ மாற்றங்களை அடைந்து எண்ணத்தில் பொருள் சேர்ப்பதிலேயே கருத்தாய் வாழ்நாளை செலுத்தும் காலத்தில் யமன் வாழ்நாளின் கணக்கை பார்த்து முடிவு காலம் வருதலை உணர்ந்து மாறுபட்டு விரைவாய் வந்து மிக்க சினத்தை காட்டி பாசத்தை வீசி கட்டி என் உயிரை பெருக்க எடுத்து கொண்டு போக உயிர் போய்விட்டது என்பதை அறிந்து கொண்ட பக்கத்தில் இருந்த துக்கம் அடையும் சுற்றத்தவர் இடுகாட்டுக்கு போய் பிணத்தை சுட்டு எரித்து விட்டு பின் வீட்டில் புகுவர் அப்பிறப்பில் உறவினராய் உள்ளவர் அனைவரையும் வரவழைத்து அழுது கத்தி துக்கத்தை நீக்கிக் கொள்வர் இத்தகைய இப்பிறப்பில் உள்ள ஆசை நீங்கும்படி நின் வெற்றி மலர் அணிய பெற்ற திருவடியை தந்தருள்க பொற்பதத்துய்ப்பை புணர்த்து அப்பித்தனை கற்பித்து அருள்வோனே